இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பொங்கல் திருநாள் 15/1/2026 தை 1 ஜனவரி வியாழக்கிழமை. இன்று துவாதசி கேட்டை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 4:30 5:30 வரை. ராவு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் ஈகை, மிதுனம் வெற்றி, கடகம் இன்பம், சிம்மம் புகழ், கன்னி ஆக்கம், துலாம் தெளிவு, விருச்சிகம் சந்தோஷம், தனுசு உறுதி, மகரம் தனம், கும்பம் சுபம், மீனம் அலைச்சல். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.